Hi friends, welcome to Maha Recipe. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல நம்ம பார்க்க போறது capsicum egg masala. ரொம்ப சிம்பிளா டேஸ்டியா எப்படி செய்யலாம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். capsicum egg masala செய்யிறதுக்கு நான் ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி காய வச்சிருக்கேன். கொஞ்சமா சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பொடிசா கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கப் அளவுக்கு வெங்காயம். நம்ம போட்டிருக்க வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மெல் பொருட்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம். சின்ன தக்காளி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். கேப்சிகம் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நான் 3 முட்டை உடச்சி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததும் நம்ம கிண்டி விடக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆகட்டும். இந்த மஞ்சக்கரை லைட்டாக உடச்சி விட்டுக்கலாம். இப்போ கிண்டி விடலாம். லைட்டாக அடியிலேருந்து மேலே வாங்க. பொடி மாஸ் மாதிரி போட்டு கொலை பண்ண வேண்டாம். சும்மா ஜஸ்ட் அழகா அடியிலேருந்து மேலே கொண்டு வாங்க. அவ்வளோதான். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே. ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலை. ரொம்பவே டேஸ்டியான கேப்சிகம் எக் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த கேப்சிகம் எக் மசாலா பார்த்தீங்கன்னா ப்ளைனாக சப்பாத்தியில் மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இங்கே ரோல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுடைய கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. ஒரு கிள்ளி போட சாம்பாரோட தொட்டு சாப்பிட்டா அதுவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்தராக நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளில் கிடைக்கும். தேங்க்யூ.